ஹாப்பி மார்னிங் எல்லாத்துக்கும். நாம் தான் கொஞ்சம் லேட்டாக சார் டைமுக்கு வந்துடுவார். எனக்கு பெட்ஸ்னாலேயே ரொம்ப பயம். பால் கூட நான் ஊற்ற மாட்டேன், அவரை தான் ஊற்ற சொல்லுவேன். மார்னிங் அப்படியே நாங்கள் வெந்தய தண்ணி குடிச்சிட்டு சார் பால் குடிச்சிட்டு அப்படியே ஒரு பிஸ்கெட்டும் சாப்பிடுவார். சைட் பை சைட் நான் பிரேக்ஃபாஸ்ட்டும் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இன்றைக்கி கிச்சடி சாம்பார் இதெல்லாம் செஞ்சுருந்தேன். அப்புறம் ஒரு 11 o'clock போல் ஃப்ரூட்ஸும் எடுத்துக்கிட்டோம். இப்படி தான் எங்கள் மார்னிங் ரொட்டீன் போகும். ஹாப்பி குக்கிங், ஹாப்பி ஈட்டிங்.